விடோ டெட்ரா. இதில் வந்து 4 கலர் உண்டு. எல்லோ, க்ரீனு, பிங்க்கு, ரெட்டு. ரேட்டு வந்துன்னா பேர் வந்து 80 ரூபா வரும். இது கப்பிட்டல் மாலி, பேர் வந்து 30 ரூபா வரும். இது ஒயிட்டாக இருக்கிறது கொய்கார்ப்பு, மணிலா கொய்கார்ப்பு, பேர் வந்து 30 ரூபா வரும். மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து ரோசி பார்ப்பு, அது பேர் 30 ரூபா வரும். இது மாலி, இதில் வந்து 3 கலர் உண்டு, பிளாக்கு, எல்லோ, ஒயிட்டு, பேர் 30 ரூபா வரும். இது பலூன் மாலி, ஒயிட்டாக இருக்கிறது பலூன் மாலி, அது பேர் 30 ரூபா. ரெட்டாக இருக்கிறது ஸ்வாட்டேல், அது பேர் 30 ரூபா வரும். இது ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, பேர் வந்து 60 ரூபா வரும். இது சில்வர் ஷார்க்கு, ரெட் ஐல் ஷார்க்கு, ரெயின்போ ஷார்க்கு, பேர் வந்து 150 ரூபா. இது வந்து ஜீப்ரா, இதில் வந்து ரெட்டு உண்டு, ப்ளூ உண்டு, க்ரீன் உண்டு, எல்லோ உண்டு, பேர் 30 ரூபா. இது கௌரா, இதில் எல்லோ உண்டு, ப்ளூ உண்டு, பேர் 50 ரூபா. இது கட் பீஸ், பேர் 50 ரூபா. இது ஃப்ளாரன், ஒரு பீஸ் வந்து 100 ரூபா வரும். கோல்டு கிடக்கு, டெலஸ்கோப் கிடக்கு, கோல்டு கிடக்கு, பேர் 30 ரூபா. இது மாலி, அந்த முனை பார்த்தோம்னா அதிலே சின்ன சைஸு, இது பேர் வந்து 15 ரூபா வரும். இது ஷார்க்கு, ஒயிட் ஷார்க்கு, பிளாக் ஷார்க்கு, சக்கர் இருக்குது. ஒயிட் ஷார்க் வந்து பேர் 100 ரூபா வரும், சக்கர் வந்து 50 ரூபா, பிளாக் ஷார்க் வந்து 50 ரூபா வரும். இது வந்து பிளான்டட் டேங்க்கு, இதில் ஃபுல்லாக டெட்ரா வெரைட்டி தான் இருக்குது, ஃபுல்லாக நேச்சர் பிளான்ட். 5 பீஸு தனித்தனியாக தான் போடணும். ஒரு மீன் வந்து 50 ரூபா, 60 ரூபா சைஸை கொடுத்து. இது வந்து பிஞ்சஸ்ஸு, இது பேர் வந்து 400 ரூபா வரும். இது லவ் பேர்ட்ஸு, பேர் 350 ரூபா வரும். இதில் வந்தால் கருப்பாக இருக்கிறது கருங்கோழி, பேர் 450 ரூபா வரும். ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கிறது ஃபேன்சி கோழி, அது 450 ரூபா வரும். இது கிண்ணி கோழி, பேர் 350 ரூபா. இது பூராமே சாதா புறா, ஜோடி வந்து 350 ரூபா. கீழே வாத்து இருக்குது, வாத்து 450, போண்டா கோழி 350, பேர் 2500 ரூபா வரும். பேர் 750 ரூபா வரும். இது 100 கிராம் ஃபுட்டு 30 ரூபா வரும். இது 200 கிராம் 50 ரூபா வரும். இது 360 கிராம் ஃபுட்டு 175 ரூபா வரும். ஃபுட்டு 10 ரூபா, 15 ரூபா, மெடிசன் 15, 50 அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ ஃப்ளோரல் ஃபுட்டு வந்து 130 ரூபாயிலேருந்து 400 ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி புத்தர் சிலைலாம் இருக்குது. அதெல்லாம் எவ்வளோண்ணா? புத்தர் சிலை 100 ரூபா, 150, 200. உங்களுக்கு பவர் பீஸில் வந்து 270 ரூபாயிலேருந்து 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா வரைக்கும் இருக்குது. மொத்தம் டாக் ஃபுட்டு, கேட் ஃபுட்டு, அதுக்கு உண்டான சோப்பு, மெடிசனு, பெல்ட்டு, செயின், சோப்பு. ஒன்றும் ஒரு ரேட் வந்துடும்னா பெல்ட்டெல்லாம் என்ன ரேட் வருது? பெல்ட்டு 15 ரூபாயிலேருந்து 15, 40, 50, 150, 250 சைஸ் நிறையா இருந்து 450 ரூபா வரைக்கும். 50, 100, 150, 250, 350. அங்கே டேங்க் ரேட்டு, டேங்க் 1500 ரூபா வரும். 18 ரூபாய், 150 ரூபாயிலேருந்து 1500 ரூபா இருக்குது. 4900, 5000, ஸ்டாண்டோடனா பண்ணிக்கலாம். 425 ரூபாயிலேருந்து 1700 ரூபா இருக்குது. டாக் கேஜ் இருக்குது 1200 ரூபா. இதே பெரிய சைஸ்னா 2500 ரூபா.